தோஜார்களே, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களே, திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு அன்வர் ராஜா அவர்களே, திரு மணிகந்தன் அவர்களே, திரு ஜெயக்குமார் அவர்களே, திருமதி கிரிஜா வைத்தியநாதன் அவர்களே, திரு கிறிஸ்டபர் அவர்களே, பெரியவர்களே, தாயந்தரே, சகோதரி சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். கலாம் சாப் துஜே சலாம். I would like to salute the memory of the great person of this great land, Dr. Abdul Kalam, on this occasion of the handing over this memorial to the people of the country in the hands of the Honorable Prime Minister Sri Narendra Bhai Modi. Friends, today we will be missing two people. One is, of course, Dr. Abdul Kalam. He passed away 2 years back. The other important person will be missing is Purachi Talaivi Amma Jayalalitha. How nice it would have been if at all she was to be here and join along with the Prime Minister Sri Modi ji. This would have been a great occasion. But unfortunately, the God has been unkind to us and he has taken them away, these two great souls of this great land. Friends, I am here to compliment the DRDO on the occasion of the dedication to the nation of Dr. APJ Abdul Kalam Memorial by Prime Minister Sri Narendra Modi. Honorable Prime Minister Modi ji and other dignitaries, distinguished invitees, friends from the media, brothers and sisters, it is indeed difficult to believe that it has been 2 years since Kalam ji is no more. Dr. Awul Fakir Jainuddin Abdul Kalam has moved into the space of immortality, leaving his mortal remains behind. It is indeed a solemn occasion for all of us gathered here on the occasion of dedication of his memorial to the nation by none other than the Honorable Prime Minister of our great country. A great leader, a great occasion, and a great personality dedicating the great thing to the great nation. That's why it's a very pious occasion. I am privileged to extend a hearty welcome to our Prime Minister on this occasion on behalf of the people of Rameswaram, of Tamil Nadu, and in fact, people of India. Earlier, as the Minister for Urban Development, myself, and the Minister for Defence, Sri Manohar Parrikar, we met on the instruction of the Honorable Prime Minister, Sri Narendra Bhai Modi. We discussed with people here. We discussed with the Tamil Nadu Chief Minister, the then Chief Minister, Amma Jayalalitha ji, and also with the administration here, and also the family members of Dr. Abdul Kalam, and then came out with this idea of a great memorial for the great son of this country. The Prime Minister has been constantly taking interest, making inquiries about the progress made about this great project, because he wanted a fitting memorial to the great son of this great country. I'm happy today, along with the Prime Minister and the Chief Minister and the Honorable Governor and other colleagues, we have really hand over this to the nation, and it has come up very beautifully. I would like to compliment the DRDO and the other sculptures and the workers and the stone cutters and the laborers who have all put in great service for this great work. Friends, Honorable Prime Minister has been kind enough to ask me also to join this function because I am no more a minister. As I happen to be one of the initiators of this project, he was kind enough, affectionate, to also call me to come to this function. I was also eager. The reason is I admire Dr. Abdul Kalam like everyone else in the country because he's the darling of the Indian people, he's an embodiment of our culture and identity of this nation, he's a great soul, above all, he's a great human being. A great scientist, a great racket manufacturer, and also a great soul, and as it's told you, above all, a great humanist. How can anyone say that Dr. Kalam is no more with us? He continues to live in our hearts and minds by the sheer power of the message of his life and his contribution to the nation building. Dr. Kalam's journey from his birthplace of Danishkodi to Delhi will ever remain a source of inspiration for generations to come. This memorial is not just a physical reminder, but also a spiritual kind to the generations to come
that such a simple man who rose to such a great heights ever walked on this earth. In my view, Dr. Kalam was a more saint than a renowned scientist. The saint in him made him the scientist. He was from being born into a poor family of a boat maker. Dr. Kalam rose to become the people's president of India, navigating the destiny of the country. From boat to navigating the destiny of the country, he has taken his country forward. This was possible because there was a saint in him. I call Dr. Kalam a saint because he was so detached from the ordinary callings of the life and was always driven by the strange-minded devotion and passion of doing something for his country. So it's more appropriate to call Dr. Kalam as a saint than scientist. He had attained sainthood by the way he lived, the way he pursued relentlessly the cause of our country and the people. This memorial has been appropriately designed to capture the transition of the life of Dr. Kalam from the defined space of mortality to the unique, infinite space of immortality. The defined space is represented by the square and the infinite by the circle that you see here. This transition from definite to infinite space is all about transmission of energy that is aptly captured in the design of this memorial. What was Dr. Kalam? He was Agni for India. Nipu. He was Agni for India because he had so many ideas in him. And he has a love and affection for the poor people of this country. He was the most eloquent spokesperson of the fire in the belly of India and every Indian. He sincerely wanted all of us to let this internal fire express itself and hit the target like a missile. He wanted us to set targets for each one of us and endeavor to reach the target. If each Indian could reach this individual target, India then would definitely reach the target. That was the message he gave us through his life and works. He was a true karma yogi. Dr. Kalam ignited the minds of millions of Indians and gave them the wings of fire. After Mahatma Gandhi, it was Dr. Kalam who influenced the countrymen in such a great measure. Many of us gathered here did not have a privilege of meeting or greeting Mahatma Gandhi or listening to Mahatma Gandhi. But we are fortunate to have seen and heard Dr. Kalam. After Gandhi's era, it is Kalam's era, and it will be remembered forever and continue to echo in our minds and hearts for the coming generation. Friends, besides being a great scientist and a nuclear man of India, Kalam had always nurtured the idea of our country emerging as a great country in all respects. He used to say that strong and developed nations will make others to take our country seriously. When we become strong economically, in other words, his dream was the emergence of developed India. This dream of Dr. Kalam is now being pursued by our Honorable Prime Minister, Dr. Sri Narendra Bhai Modi, whose mission is Mission Modi, M-O-D-I, making of developed India. That is the dream of Dr. Abdul Kalam. And this Prime Minister, Sri Narendra Bhai Modi, is translating that dream into a reality. The entire country is happy about it. He's not only popular within the country, but also immensely popular across the globe, because he's representing the aspiration of the people, he's representing the will of the people, and he also represents the culture and heritage of our great nation. Friends, the best way we can pay our tributes to Dr. Kalam is by making our individual contribution to the mission of making developed India. I am confident Dr. Kalam at the earliest would heartily smile from his immortal space on seeing the emergence of such an India of his dreams. After Kalam passed away, the Prime Minister asked me to coordinate the efforts of erecting a befitting memorial of Kalam as the Minister of Urban Development, as I told you earlier, and we together, Urban Development and Defence Ministry, and more particularly DRDO, has taken up this task very seriously, and today in a record time, we are able to complete it to the satisfaction of one and all. Friends, I am grateful to the Honourable Prime Minister for giving this opportunity. This memorial, Kasi in the north, Rameswaram in the south, are the two historical cultural centres that most Indians would like to visit at least once in their lifetime. From Kasi to Kanyakumari, Kasi to Rameswaram, that has been the dream of the millions of the people of India. That dream is coming real today. Mahatmaji's Samadhi, Raj Ghat in Delhi, is one memorial that Indians would like to visit similarly.
and Dr. Kalam Memorial would now certainly be the second memorial that our countrymen would like to visit, irrespective of caste, creed, sex, religion and region. Every Indian would like to come here, love to see the museum, get inspiration from the great soul of this country, Dr. Abdul Kalam. That's why I'm more happy about this memorial. It's because of this memorial would be constant reminder of the life and message of Dr. Kalam. What is Kalam? What is Kalam? A, anything. P is possible. J, just. A, with attitude. And K, karma. APJAK. Anything is possible just with the attitude and karma. By karma, I mean the right action. That is what Abdul Kalamji told us. Friends, I don't want to take much of your time because, as I told you, I feel personally, Dr. Kalam embedded the traits of Newton and Einstein, the great scientists, and followed and propagated the ideas of Mahatma Gandhi and Gautama Buddha. His teachings and preachings of Swami Vivekananda were also very dear to him. He was a person of all religions. He was a person for all regions. He is a person for all ages. See, not only the old, but the younger generation also, they are very inspired. And it was his passion to go around the universities and colleges and institutions and address the student. His last journey also happened while talking to the younger generation in Shillong. Friends, on the whole, he is a wonderful personality who inspired millions of the youth, a scientist, a nationalist, above all a humanist, a great lover of Indian music, and also our traditions and culture. We must all feel proud of our culture and our heritage and our forefathers. So that is what Kalamji has given to us. Friends, today the country is moving forward. India, entire world is looking towards India because India is on the rise, thanks to Narendra Modi. India is on the rise. World economy is slowing down. China also going negative. The only economy which is moving forward is the Indian economy, thanks to the people, thanks to the Prime Minister and his leadership. We must also understand that the GST, which has come recently, it is going to be a path-breaking game changer. The GST, goods and simple taxes, that is going to be a game changer. And I am told today, with the demolition of the check posts, there is no check post anywhere in the country now. Things can move faster, can move speedily, and also without any problem, without meeting or greeting, shaking hand or doing something in between hand, nothing is required. That is the greatness of the GST. That's why the entire country is happy. All this is the dream of the country. Sardar Vallabhai Patel brought the economic integration. And Sri Narendra Bhai Modi, with the support of you people, have brought this economic integration of the GST. So this is one of the great tributes that we are paying to the great soul of this country. Friends, once again, I'm very sorry. I can't speak to you in your beautiful, great, ancient language, the great Tamil. I feel sorry. Tamil thiriyum, pesa mudiyadu. Nandri, vanakkam. Let us show our appreciation for the warm welcome address with a round of applause. Thank you, sir. Next, we invite on stage Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru Edappadi K. Palaniswami Ayya. Sir, may we please request you to address the gathering. Honorable Prime Minister Modi ji avargale, Manmugu Alanar avargale, மாண்புமிகு வெங்கைய நாயுடு அவர்களே, மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மணிகண்டன் அவர்களே, மாண்புமிகு நாடாளுமன்ற அன்புராஜா அவர்களே மற்றும் இந்த இணைய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, அரசு அலுவலர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, வரி இருந்தல்ல அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை முதலிலே சமர்ப்பித்து இந்தியாவின் ஏவுகை நாணயம்
இந்தியாவின் 11வது குடியரசு தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் மணிமண்டபத்தை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்தும், ராமேஸ்வரம் அயோத்தி விரைவு தொடர்வண்டியினை துவக்கி வைக்கவும், ஆழ்கடல் மீன்பிடிப்பினை பரவலாக்கும் திட்டத்தினை துவக்கி வைக்கவும், வரி ஒன்றைக்கும் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்பு பாரத பிறந்தவர்களை உளமாற வாழ்த்தி வணங்குகின்றேன். ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் மன்னர்களும் தமிழையும் ஆன்மீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றியவர்கள் என்று மாண்பு புரட்சித் தலைவி அம்மாவர்கள் புகழ்ந்துள்ளார்கள். இந்தியாவின் தென்கோடியில் உள்ள சைவ திருத்தலங்களாக விளங்கும் ராமேஸ்வரம் ராமாயணத்தில் புகழ் பெற்றதைப் போல மீண்டும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களால் புகழடைந்துள்ளது. ஏழ்மை நிலையில் இருந்தாலும், முன்னோர்கள் பாமர மக்களாக இருந்தாலும், எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத வளர்ச்சி அடையாத குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்தாலும், உண்மை, உழைப்பு, அன்பு, அறிவு கூர்மை, தன்னம்பிக்கை இவற்றை மட்டுமே மூலதனமாக கொண்டு நாட்டின் மிகப்பெரிய பதவியான குடியரசுத் தலைவராகவும் பிரதமராகவும் உயர்ந்த சாதனை உச்சத்தை தொட முடியும் என்பதற்கு பெருமதிப்புக்குரிய டாக்டர் அப்துல் கலாம் அவர்களும் மாண்பு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுமே உதாரணமாவார்கள். அதனால்தான் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் மணிமண்டபத்தை மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் தங்கள் திருக்கரங்களால் திறந்து வைப்பதில் மிக பொருத்தமாக அமைந்திருக்கின்றது. மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் இறுதிச் சடங்கிற்கு வந்திருந்து மரியாதை செலுத்தினார்கள். தற்போது அவரது மணிமண்டபத்தையும் திறந்து வைக்க வந்தமைக்கு தமிழ்நாடு மக்கள் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மணிமண்டபம் அமைக்க தேவையான நிலம் மாண்பு புரட்சித் தலைவி அம்மாவர்களின் ஒத்துறையின் பேரில் வழங்கப்பட்டு அதில் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த வளாகத்தில் ஏவுகணை நாயகன் அக்னி ஏவுகணையின் மாதிரி மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவர்கள் அறிவியல் வளர்ச்சிக்கும் இளைஞர்கள் மற்றும் மனித வளமயமாட்டிற்கும் பணியாற்றிய தமிழகத்தைச் சார்ந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபாயுடன் 8 கிராம் தங்கப்பதைக்கும் உள்ளடக்கிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது வழங்கப்படும் என அறிவித்து அதனை தன் வாழ்நாளிலே செயல்படுத்தி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மீது தனக்கிருந்து மரியாதையை வெளிப்படுத்தினார்கள். இந்த அரிய சந்தர்ப்பத்தில் மாண்பு பாரத பிரதமர்கள் முன்னிலையில் இங்கே சில முக்கிய கருத்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ராமநாத சுவாமி திருக்கோயில் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் பிறப்பிடம் ஆகியவை போன்ற இன்னும் பல பெருமைகளை பெற்றிருக்கும் ராமேஸ்வரத்தை அழகுபடுத்தி வருவது இங்குள்ள அமைதியான சமுத்திர அலைகளும் மீனவ வலைகளும் தான் என்பதை நாம் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் ராமேஸ்வரத்து அலைகள் அமைதியாக இருந்தாலும் அதில் வலை விரிக்கின்ற மீனவர்களின் வாழ்க்கை தொடர்ந்து அமைதியை இழந்து வந்திருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். பாக் வளைகுடா ஒட்டி தமிழ்நாட்டில் 5 கடலோர மாவட்டங்களில் உள்ள 305 மீனவ கிராமங்களில் 3 லட்சத்திற்கும் அதிகமான மீனவர்கள் மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். தமிழ்நாடு மீனவர்கள் பாக் வளைகுடாவில் தொடர்ந்து சந்தித்து வரும் இன்னல்களை போக்குவரத்து நிரந்தர தீர்வு கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இழுவலை மீன்பிடிப்பினை ஆழ்கடல் தூண்டில் மற்றும் செவல்வலை மீன்பிடிப்பு துறைமைக்கு பரவலாக்கம் செய்ய திட்டம், அத்திட்டத்திற்கான சிறப்பு நிதியாக 1520 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவர்கள் 3/6/2014 அன்று மாண்பு பாரத பிரதமர் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். அக்கோரிக்கையை 27/2/2014 அன்று மாண்பு பாரத பிரதமர் அவர்களை நேரில் சந்தித்து நானும் வலியுறுத்தினேன். அக்கோரிக்கையினை ஏற்று மாண்பு பாரத பிரதமர்கள் 11/5/2017 அன்று 750 இழுவலை படகுகளை ஆழ்கடல் தூண்டில் மற்றும் செவல்வலை படகுகளாக மாற்றி அமைக்கும் திட்டத்திற்கு சிறப்பு நிதியுதவியாக 100 கோடி ரூபாயும் நீல புரட்சி திட்டத்தின் கீழ் 100 கோடி ரூபாயும் சேர்த்து மத்திய அரசின் 50 விழுக்காடு பங்களிப்பாக மொத்தம் 200 கோடி ரூபாய் வழங்கினார்கள். தமிழ்நாடு அரசு தனது 20 விழுக்காடு பங்களிப்பு மற்றும் வாழ்வாதார நிதியுடன் சேர்த்து 86 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதற்கட்டமாக 500 இழுவலை படகுகளை ஆழ்கடல் தூண்டில் மற்றும் செவல்வலை படகுகளாக மாற்றியமைக்கும் திட்டத்தின் 286 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்திட ஆணையிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பாக் வளைகுடாவிலிருந்து 2000 இழுவலை படகுகள் 1621 கோடி ரூபாய் செலவில் 3 கட்டங்களில் மாற்றி அமைத்து பரவலாக்கம் செய்யப்படும். தமிழ்நாடு மீனவர்களின் துயர்துடைக்கும் விதமாக மாண்பு புரட்சித் தலைவி அம்மாவர்களின் கோரிக்கையினை ஏற்று
பாக் விளைகுடா மீன்பிடிப்பினை ஆள்கள் மீன்பிடிப்பிற்கு பரவலாக்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்து நேரடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை அறிவுறுத்தி போதிய நிதியினை விடுவித்ததோடு இன்றைய தினம் இங்கு வருகை புரிந்து மீனவர்களுக்கு பணியானை வழங்கி இத்திட்டத்தினை துவக்கி வைத்திட இருக்கும் மாண்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு தமிழ்நாடு மீனவர் மற்றும் தமிழ்நாடு அரசின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஐ விஷ் டு தேங்க் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் ஃபார் எக்ஸ்டெண்டிங் ஃபைனான்சியல் எக்ஸ்டென்ஸ் ஆஃப் ரூஸ் 200 க்ரோஸ் திஸ் இயர் ஃபார் கன்வர்ஷன் ஆஃப் பாட்டம் டிராவலிங் போட்ஸ் டு டீப் சி லாங் லைன்ஸ் பிசைட்ஸ் அதர் ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் லான்ச்சிங் தி சேம் டுடே. இந்த அரிய திட்டத்தின் மூலம் பாக் வளைகுடாவில் தமிழ்நாடு மீனவர்கள் சந்தித்து வரும் துயரங்களும் இன்னல்களும் வெகுவாக குறைவதோடு அவர்களின் வாழ்வாதாரம் தலைத்தோங்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. குத்துக்கால் பகுதியில் அமைந்துள்ள மீன் இறகுதளத்திற்கான மத்திய அரசின் பங்களிப்பானது மாண்பு பாரத பிரதமர் அவர்களின் நேரடி அறிவுறுத்தலால் மத்திய நிதி அமைச்சகம் ஒப்புதல் அளிக்க உள்ள நிதியிலிருந்து மேற்கொள்ளப்படும். இவ்வாறாக பாக் வளைகுடா மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான போது உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கு உறுதுணையாக விளங்கும் மாண்பு பாரதம் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூர் கட்டப்பட்டு வரும் துறைமுகத்திற்கான மத்திய அரசின் பங்களிப்பினை விரைந்து விடுவித்திட சம்பந்தப்பட்ட அமைச்சகத்துக்கு அறிவித்துருமாறும் மாண்பு பாரதபுரம் இந்த இனிய நேரத்தில் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சீரிய முயற்சி மற்றும் இந்திய அரசின் தொடர் நடவடிக்கையின் விளைவாக இலங்கை அரசால் பிடித்து வைக்கப்பட்டிருந்த 2664 மீனவர்களும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். 357 படகுகளும் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மாண்பு பாரதமர் அவர்களுக்கு தமிழ்நாடு மக்களுமாக மீனவர் சமுதாயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புக்கு இதய புரட்சித் தலைவி அம்மாவில் 2015 முதல் தொடர்ந்து இலங்கை அரசின் பிடியில் உள்ள தமிழ்நாடு மீனவர்கள் மீன்பிடி படகுகளை விடுவித்து தமிழ்நாடு மீனவர்கள் வாழ்வாதாரத்தினை காத்திட மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவர்கள் வழிநடத்தும் அம்மா அரசும் இதனையே தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. எனவே தமிழ்நாடு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் விதமாக இன்றைய தேதியில் இலங்கை அரசின் தொடர்படியில் இருக்கும் 75 மீனவர்களையும் 149 படகுகளையும் உடனடியாக விடுவித்திட இலங்கை அரசிற்கு அழுத்தம் தருமாறு மாண்பு பாரத பிரதமர்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆன் பிகாப் ஆஃப் தி பீப்புள் ஆஃப் தமிழ்நாடுஇன் General and the fishermen in particular, I request the Honorable Prime Minister to kindly use your good office to persuade the Sri Lankan government to release all the 75 Tamil Nadu fishermen and 149 fishing boats apprehended by them. Madhya Arasin Sutula Amachagam Suvadesh Darshan endra thittathin keel Tamil Nadil ulla mukkiya sutula idangalai alagapaduthuvum meyampaduthuvum 99 kodiye 91 lakh ரூபாய் ஒதுக்கிழமைக்கு மாண்பு பிரதமர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் ராமேஸ்வரத்திற்கு மட்டும் 15.86 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு சுற்றுலா பணிகளுக்கான குடிநீர் வசதி, கடற்கரை சீரமைப்பு, சாலை வசதி, பூங்காக்கள் போன்ற பல பணிகள் நடந்து வருகின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆன்மீக பணிகளை கவர்ந்து இழுக்கும் ராமேஸ்வரத்திற்கு அருகில் இருக்கும் தனுஷ்கோடியை இயற்கை அழகு நெரிசிக்கும் வண்ணமும் முகுந்தராயிர சத்திரம் அரிச்சல் முனை இணைப்பு சாலையை சிறப்பாக புதுப்பிக்க மாண்பு புரட்சித் தலைவி அம்மாவின் முயற்சியால் தேசிய நெடுஞ்சாலை ஆண்டு திட்டத்தின் கீழ் 65.68 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிறப்பாக புதுப்பிக்கப்பட்டு இன்று மாண்பு பாரத பிரதமர் அவர்களின் பொற்கரங்களினால் திறக்கப்பட உள்ளது. இதன் மூலம் ராமேஸ்வரம் மக்களின் 50 ஆண்டுகால கனவு நிறைவேற காரணமாக இருந்த மாண்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ராமேஸ்வரம் நகராட்சிக்கு ஸ்வத் பாரத் என்கின்ற மத்திய அரசின் தூய்மை இந்திய திட்டத்தின் கீழ் 7.91 கோடி ரூபாய் ஒதுக்கீடு, அதற்கான பணிகளும் மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் 41.83 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளும் தற்போது நடைபெற்று வருகின்றன. இத்தகைய அரிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி விரைந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ராமாயணத்தோடு தொடர்புடைய ராமேஸ்வரத்தையும் அயோத்தியையும் இணைக்கும் விதத்தில் சுற்றுலா பயணிகள் பெரிதும் பயன்பெறும் வகையில் ராமேஸ்வரம் அயோத்தி விரைவு தொடர்வண்டியை இன்று மாண்பு பாரத பிரதமர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தமைக்கு தமிழ்நாடு மக்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய திருநாட்டின் பல்வேறு பெருமைகளைச் சேர்ந்த நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் மணிமண்டபம் அமைந்திருக்கும் இந்த ராமேஸ்வரம் நகரை காண வரும் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் தேவைப்படும் அடிப்படை வசதிகளான தெருவிளக்கு, குடிநீர் வசதிகள், பாதாள சாக்கடை,
கழிவுநீர் அகற்றுதல் போன்றவை மேம்படுத்துவதற்காக சுமார் 78 கோடியே 17 லட்சம் ரூபாய் அளவிற்கு நகர வளர்ச்சி திட்டம் ஒன்று தீட்டப்பட்டுள்ளது. இதனை சிறப்பு நிதியாக ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசை ஏற்று அனுமதிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர்களை இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். தேச தலைவர்களை சிறப்பிக்கும் மாண்பு பாரத பிரதமர்கள் இதனை மனமுகுந்து ஏற்பார் என்று நம்புகின்றேன். வரலாற்று சிறப்புமிக்க இந்த விழாவில் கலந்து கொண்டு எங்களை பெருமைப்படுத்திய மாண்பு பாரத பிரதமர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விண்ணை முட்டட்டும் உங்கள் கரஒலி. Those memorable words will remain with us. Thank you once again. With your permission, sir, may I take a minute to apprise the gathering on the design and background of diversification of trawlers into deep sea fishing. The Government of India and Government of Tamil Nadu attach highest priority for the safety and well-being of our fishermen. The Government of India has released rupees 200 crores in addition to the rupees 86 crores by the Government of Tamil Nadu to enable the Park Bay fishermen to diversify into deep sea fishing. The scheme will not only enable our fishermen to tap the underexploited deep sea resources but also improve the earning capacity of approximately 50,000 fishermen. The Government of India is also extending financial support to the Government of Tamil Nadu for developing fishing harbors at Mookayur and Kunthukul in Ramanathapuram district. Under this scheme, the unit cost of deep sea vessel is arrived to be 80 lakhs with 50% subsidy assistance from Government of India, 20% subsidy assistance from Government of Tamil Nadu, 10% beneficiary contribution, 20% institutional funding. The Pandian Grama Bank has extended its priority lending program for financing selected beneficiaries of this scheme. This afternoon, our Honorable Prime Minister will distribute sanction letters to 5 beneficiaries of this scheme. மத்திய அரசு மற்றும் மாநில அரசு மீனவர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பு குறித்த விஷயத்தில் முக்கியத்துவம் வழங்குகிறது. பாக் ஜல்சந்தி பகுதிகளில் உள்ள மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடிப்பை மேற்கொள்ளப்படுவதற்கு மத்திய அரசு ரூபாய் 200 கோடி மற்றும் மாநில அரசு ரூபாய் 86 கோடி தொகையும் வழங்கியுள்ளது. ஆழ்கடல் மீன்வள ஆதாரங்களை மிக குறைந்த அளவில் பிடித்து பயன்பட்டு வரும் நிலையில் இத்திட்டம் நீடித்த நிலையான மீன்வள ஆதாரமாக செய்வது மட்டுமில்லாமல் சுமார் 50,000 மேற்பட்ட மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிறது. ஆழ்கடல் மீன் பிடிப்புகளை மேம்படுத்துவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மூக்கையூர் மற்றும் குந்தக்கால் பகுதிகளில் மீன்பிடி துறைமுகங்களை கட்டுவதற்கு மத்திய அரசு நிதி உதவியினை மாநில அரசு வழங்கப்பட்டு வருகிறது. ஆழ்கடல் மீன்பிடித்தல் படகு தயார் செய்வதற்கு ரூபாய் 80 லட்சம் ஆகும். அதில் 50% மத்திய அரசு வழங்குகிறது, 20% மாநில அரசு வழங்குகிறது, 10% பயனாளியின் பங்கு தொகை, 20% வங்கி கடன். பாண்டியன் கிராம வங்கி இத்திட்டத்தின் பயனாளிகளுக்கு கடன் வழங்க அனுமதி கடிதம் அளித்துள்ளது. இன்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ஆழ்கடல் சூறை மீன்பிடிப்பு மற்றும் செவ்வல் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிக்கும் திட்டத்திற்கு 5 பயனாளிகளுக்கு ஒப்பளிப்பு ஆணை வழங்க உள்ளார். Before we move to the distribution of the sanction letters, may I request the following dignitaries who have worked towards the launch of this project to please come up here on stage. I request the audience to join me in welcoming Thiru Devendra Chowdhury, IAS, Secretary of Government of India, Department of Animal Husbandry, Dairying and Fisheries, Thiru Gangadeep Singh Bedi, IAS, Principal Secretary to Government of Tamil Nadu, Thiru Gagandeep Singh Bedi, IAS, Principal Secretary to Government of Tamil Nadu, Animal Husbandry, Dairying and Fisheries. I now call upon Honorable Prime Minister Shri Narendra Modi ji to hand over the sanction letters to the following beneficiaries. Mr. Dagan Raj. Mr. Benito Leon,
கிறிஸ்டி லியோன், பி வின்னரசன், ஜான் கெட்டப். Thank you, dignitaries, for helping bring a positive change towards the cause of improving the livelihood of several thousands of fishermen and their families. I request you to return to your seats. மீனவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் திட்டத்தை தொடங்கி வைத்ததற்கு நன்றி. Continuing with the theme of positive change and bringing innovative and transformational schemes that help the common man, we are now ready to flag off a brand new express train, Shraddha Sedu Express, connecting sacred towns of Rameswaram in the south and Ayodhya in the north. I now invite Thiru Vashishth Jory, General Manager of Southern Railways, to the dais. Trains crisscrossing the nation not only connect people but also intertwine diverse interests in train, trade, industry, agriculture, tourism, healthcare, education, also interweaving cultures and tradition, covering 65,000 route kilometers and 8,000 stations and catering to over 23 million passengers per day. The Indian railway system has set the momentum for transformation. Honorable Prime Minister of India, Shri Narendra Modi ji, for flagging off the inaugural run of the train. This new train has added one more direct connectivity from Ayodhya, the birthplace of Lord Rama, to Rameswaram, as well as Faizabad, Allahabad, Manikpur, Itarsi, Balashah, Gudur, Chennai, and Tiruchirappalli stations located en route. Commencing its journey from Rameswaram, the first green station of Southern Railway, the new weekly express will pass through six states to reach Faizabad. This train will leave Rameswaram every Sunday at 23:50 hours and reach Faizabad at 8:30 hours on Wednesday. Rameswaram Manamadurai section of Southern Railway was declared as the first green corridor of Indian Railways in August 2016. As part of this, all trains running on this section have been fitted with bio toilets, which ensured zero discharge on the track. This is a part of Railway's commitment to providing bio toilets on the train. We express our gratitude to the Honorable Prime Minister, Shri Narendra Modi ji, who has just flagged off the inaugural run of Rameswaram Faizabad via Ayodhya Weekly Express. The next part of our event celebrates the spirit of Swachh Bharat, inspired by Swami Vivekananda and vision of former President Dr. APJ Abdul Kalam. Green Resilient Rameswaram Action Plan will lead to Swachh Bharat mission of our Honorable Prime Minister, Shri Narendra Modi ji. This plan is a result of the visioning exercise carried out with stakeholders of Rameswaram based on the work done so far. This is facilitated by Vivekananda Kendra and its partners, Hand in Hand, Reach Foundation, CPR Environmental Research Foundation, BASIL and IIT Madras. I now request the champions of this initiative, Thiru Dr. S. Natarajan, District Collector Ramanathapuram and Chairman of Green Rameswaram Project, along with Thiru G. Vasudev, Secretary Vivekananda Kendra, to come up on the stage for the release of the synopsis of the Green Rameswaram Project. Can we please have our Honorable Prime Minister, Shri Narendra Modi ji, to release the synopsis of the Green Rameswaram Project?
தூய்மை பாரதம் திட்டத்தின் எடுத்துக்காட்டாக ராமேஸ்வரம் விலகும் என்று இன்று உறுதியேற்போம். The government has laid emphasis on improving highway infrastructure in all parts of the country. This efforts has led to the rebuilding of the road between Mukundaraya Chathiram, Dhanushkodi and Aruchal Munai, which was submerged during the 1964 cyclone. The construction was carried out in two phases at the cost of rupees 31.68 crores and 39.46 crores respectively, and was completed on June 30, 2017. The Honorable Prime Minister Shri Narendra Modi ji will now dedicate the link road of 9.5 kilometers on NH87 between Mukundaraya Chathiram and Dhanushkodi to the nation. May we now request you, sir, to mark this occasion by unveiling the plaque. Thiru MP Sharma, Chief Engineer, Minister of Road Transport and Highways, to please come on stage, along with Thirumadi Shanti, Chief Engineer, National Highways, Tamil Nadu. Thank you all for being part of this momentous occasion. We the people are extremely happy to have the Honorable Prime Minister amidst us. I now have the proud privilege in requesting the Honorable Prime Minister of India, Shri Narendra Modi ji, to address all of you, presenting the Honorable Prime Minister of India. The Honorable Prime Minister's speech will be translated by Thiru H. Raja. Tamil Nadu ke Rajpal, Sriman Vidyasagar Rao ji, Tamil Nadu ke Mukhyamantri, Sriman Palaniswamy ji, केंद्र में मेरे वरिष्ठ साथी और कुछ ही दिनों के बाद राष्ट्र के उपराष्ट्रपति के रूप में जो दायित्व संभालेंगे ऐसे श्रीमान वेंकैया नायडू जी मंत्रिपरिषद के मेरे साथी श्रीमती निर्मला सीतारामन जी मंत्री श्रीमान पोन राधाकृष्णन जी तमिलनाडु सरकार में मंत्री श्रीमान डी जयकुमार जी डॉक्टर एम मणिकंदन जी सांसद अनवर राजा जी नंबर गले वणक्कम इंदा पुनिदा तलमाना ராமேஸ்வர் நகரத்திற்கு நான் வந்ததேய் என் பாக்யமாக கருதுகிறேன் ராமேஸ்வரம் வா பூமி ஹை ஜிஸ்னே ஹஜாரோ வர்ஷோ தக் தேஷ் கே ஆத்யாத்மிக் ஜீவன் கோ एक लाइट हाउस की तरह रास्ता दिखाया है और इस सदी में रामेश्वरम एक और बात के लिए भी जाना जाएगा अब्दुल कलाम जी के रूप में एक कर्मयोगी वैज्ञानिक एक प्रेरक शिक्षक एक प्रखर विचारक और एक महान राष्ट्रपति इस देश को देने के लिए रामेश्वरम जाना जाएगा இந்த புண்ணிய பூமியான ராமேஸ்வரத்திலே நான் வந்திருப்பதை மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்
இந்த ராமேஸ்வரமானது பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த நாட்டு மக்களுக்கு வழிகாட்டுந்த ஒரு புனித மையமாக இருந்திருக்கிறது. அது மேலும் இப்பொழுது இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, மக்களிடையே மிக பிரபலமாக இருந்த சிந்தனையாளர், ஒரு மகான் ஜனாதிபதி ஆக இருந்த திரு அப்துல் கலாம் அவர்கள் பெயரால் மேலும் இந்த ராமேஸ்வரம் புகழ் பெற்றதாக மாறியிருக்கிறது. இட் இஸ் எ கிரேட் ஆனர் ஃபார் மீ டு டச் தி சேக்ரட் சாயில் ஆஃப் ராமேஸ்வரம் எஸ் ஹோம் டு ஒன் ஆஃப் 12 ஜோதிர்லிங்க ஆஃப் அவர் கண்ட்ரி. Rameswaram is not only a religious center. Rameswaram is also a center of deep spiritual knowledge, a gyan punja. Inda punniya Rameswarathinude punitha manninai thoduvadile naan adai perumithamaga karudugiren. Idu oru madathinude maiyamaga mattum irukkavillai. இது ஆன்மீக பூமியாக தொடர்ந்து வழிகாட்டி வந்திருக்கிறது. A place that was also visited by Swami Vivekananda on his return to from the United States in 1897. இந்த புண்ணிய பூமியிலே சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அவருடைய வெளிநாடு பயணம் சுற்றுப்பயணம் முடிந்து வந்து 1897 இந்த புண்ணிய மண்ணிலே கால் பதித்தார்கள். And it is this sacred land that gave to India one of its most famous sons, Dr. APJ Abdul Kalam. இந்த புண்ணிய பூமி இந்தியாவுடைய மகத்தான மகன் டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்களை நமக்கு தந்திருக்கிறது. In his action and thoughts, Dr. Kalam always reflected the simplicity, depth and calmness of Rameswaram. இந்த ராமேஸ்வரம் மண்ணிலே பிறந்த டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மிகவும் அமைதியான ஆழமான சிந்தனையாளராக இருந்திருக்கிறார்கள். டாக்டர் APJ அப்துல் கலாம் ஜி கி புண்ணியதிதி கே தின் ராமேஸ்வரம் ஆனா மேரே லியே एक बहुत ही भावुक पल है. पिछले वर्ष हमने यहां एक संकल्प किया था, आपसे वादा किया था कि कलाम साहब की याद में रामेश्वरम में एक मेमोरियल का निर्माण किया जाएगा. मुझे खुशी है कि आज यह संकल्प पूरा हो रहा है. டாக்டர் கலாம் அவர்களுடைய புண்ணிய திதியிலே அவருடைய நினைவு நாளிலே நான் இங்கு வருவதை ஒரு பெருமிதமாக கருதுகிறேன். அன்றைய தினம் அவர் மறைந்த பொழுது ஒரு வாக்குறுதி தந்திருந்தேன். அவருடைய நினைவினை கூறுவதற்கின்ற விதத்திலே இங்கு ஒரு பெரிய நினைவாலயமானது அமைக்கப்படும் என்று மிக விரைவிலேயே அந்த அவருக்கான நினைவாலயம் இங்கே அமைந்திருக்கிறது என்பதை பெருமிதத்தோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் DRDO நே பஹத் ஹி கம் சமய மே யே மெமோரியல் தயார் கியா ஹை. யே மெமோரியல் தேஷ் கி வர்த்தமான் ஔர் பாவி பீடி கோ பிரேரணா தேதா ரஹேகா. டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு இயக்கமானது மிக குறுகிய காலத்திலே இந்த நினைவு சின்னத்தை அவர்கள் தயாரித்திருக்கிறார்கள். இது வருகின்ற தலைமுறைக்கும் எழுச்சி தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கத வர்ஷ் மேனே ஸ்ரீமான் வெங்கய்யா நாயுடு ஜி கே சேர்மேன்ஷிப் மே ஏக் கமிட்டி பனாயி தி ஔர் ஜின்கோ மேனே காம் தியா தா कि DRDO के साथ तमिलनाडु गवर्नमेंट के साथ मिलकर के इसी भूमि पर
देश की युवा पीढ़ी को प्रेरणा मिले ऐसा स्मारक बनाना है। आज मैंने स्मारक देखा, मन इतना प्रसन्न हो गया कि हमारे देश में भी इतने कम समय में और इतना इनोवेटिव इमेजिनेशन वाला एक भव्य स्मारक जो श्रीमान डॉक्टर अब्दुल कलाम जी को पूरी तरह सुसंगत है, उनके विचारों को, कार्य को, जीवन को, आदर्श को, संकल्प को, ऐसा स्मारक बनाने के लिए वेंकैया जी और उनकी पूरी टीम को, तमिलनाडु सरकार को, भारत सरकार के सभी विभागों को, डीआरडीओ को मैं हृदय से बहुत बहुत अभिनंदन करता हूं। இந்த நினைவு சின்னத்தை நிறுவுவதற்காக மாண்புமிகு வெங்கையா நாயுடு அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவும் தமிழக அரசாங்கமும் இணைந்து திரு அப்துல் கலாம் அவர்களுடைய சிந்தனையை, எழுச்சியை, செயலை பிரதிபலிக்கின்ற விதத்திலே மிக குறுகிய காலத்திலே மிகச் சிறந்ததொரு நினைவு சின்னத்தை இங்கே நிறுவியிருக்கிறார்கள். இம்மாதிரியாக மிகப்பெரிய அளவிலே கற்பனை செய்து முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை குறுகிய காலத்திலே செய்திருக்கின்ற திரு வெங்கையா நாயுடு அவர்கள் தலைமையிலான கமிட்டி, தமிழக அரசு, இந்திய அரசாங்கம், அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்கோ ஆச்சரிய ஹோதா ஹோகா ஆர் ஹமாரே தேஷ் மே கோய் காம் அகர் சமய பர் ஹோ ஜாய், कल्पना के अनुरूप हो जाए, तो देशवासियों को आश्चर्य होता है कि सरकार भी ऐसा काम कर सकती है क्या? உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய இலாக்காவிலே இம்மாதிரி குறித்த காலத்திற்குள்ளாக ஒரு பணியினை செய்து முடித்தால் மக்களுக்கு என்ன ஆச்சரியம் ஏற்படுகிறது? அரசாங்கம் கூட இம்மாதிரியாக குறித்த காலத்திலே செயல்படுகிறதா என்கின்ற ஆச்சரியம் மக்களுக்கு ஏற்படுகிறது. लेकिन ये संभव इसलिए है कि दिल्ली में आज ऐसी सरकार बैठी है, भारत सरकार को आपने जो दायित्व दिया है उसने पूरी कार्य संस्कृति बदली है और समय सीमा में काम पूरा करने का आग्रह सरकार में सफलतापूर्वक आगे बढ़ाया है. இன்று மத்தியிலே இம்மாதிரி அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால் காலத்தினுடைய எல்லைக்குள்ளாக காலத்தை மதித்து செயலாற்றுகின்ற மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு அரசாங்கமானது டெல்லியிலே அமைந்திருக்கிறது. लेकिन ये बात हम न भूलें कि सिर्फ सरकार पैसे, प्लानिंग, पावर इससे ही सारी कामें हो जाते हैं ऐसा नहीं है. ये स्मारक की सफलता के पीछे एक और राज है और जिसके लिए 125 करोड़ देशवासी गर्व कर सकते हैं वो आज मैं आपके सामने खोलना चाहता हूं. அதாவது டெல்லியில் இருந்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுத்துகின்ற அரசு என்பதல்ல, 125 கோடி மக்களுக்கு எம்மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்துகின்ற சின்னமாக இது அமைந்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். मैं तो काफी लंबा बोल रहा था. और वो राज ये है, सरकार थी, पैसे थे, प्लानिंग था, फोकस के साथ काम हो रहा था, लेकिन इस काम को करने के लिए देश के हर कोने से जिन जिन को जिस विषय की महारत थी ऐसे कारीगर आए थे, मजदूर आए थे, आर्टिस्ट आए थे, आर्किटेक्चर आए थे, हिंदुस्तान के हर कोने से आए हुए लोग इस काम को कर रहे थे. साथ साथ जो मजदूर काम करते थे वे सुबह 8 बजे से 5 बजे तक सरकार के नियम से हिसाब से काम कर रहे थे, फिर 5 से 6 बजे तक
एक घंटा वो विश्राम करते थे, चाय पान लेते थे और फिर 6 बजे से 8 बजे तक एक्स्ट्रा काम करते थे। और उन्होंने कहा कि 6 से 8 हम जो काम कर रहे हैं उसके पैसे हम नहीं लेंगे, ये हमारी तरफ से अब्दुल कलाम जी को हमारे परिश्रम के द्वारा, हमारे पसीने के द्वारा हम उनको श्रद्धांजलि देंगे। அதாவது அரசாங்கமானது திட்டமிடுவது, அரசு அதிகாரிகள் இருப்பது, அவர்கள் அங்கிருந்து கொண்டு செய்வது என்பது போன்ற பணி அல்ல. இங்கே இந்த நினைவு சின்னம் அமைப்பதற்கு நாடு முழுவதிலும் இருந்து தொழிலாளர்கள் வந்திருக்கிறார்கள், அதற்கான ஓவியர்கள் வந்திருக்கிறார்கள், பணியாற்றக்கூடிய நிபுணர்கள் வந்திருக்கிறார்கள். காலையிலே 8 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை தொடர்ந்து பணியாற்றியிருக்கிறார்கள். இதற்கு முன்பெல்லாம் காலையில் வருவாங்க, வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் நேரத்தில் தேநீர் அருந்ததுக்கான நேரம் போகும், அரட்டை அடிப்பார்கள், பணி செய்ய மாட்டார்கள். அந்த மாதிரியாக அல்ல, செயல்படுகின்ற முறையிலேயே முழு மாற்றம் கொண்டு வந்து நாம் செய்திருக்கின்ற காரணத்தினாலே இம்மாதிரியான ஒரு நினைவு சின்னத்தை நிர்மாணிக்க கலாம் அவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நினைவு சின்னத்தை இங்கே நம்மால் நிர்மாணிக்க முடிந்திருக்கிறது. ஜின் மேரே गरीब मजदूर भाई बहनों ने इस भक्ति के साथ इस काम किया है, मैं उनको, उन सभी मजदूरों को इस पवित्र कार्य को पूरा करने के लिए शत शत वंदन करता हूं। இந்த பணியினை செய்து முடிப்பதற்காக இங்கு பணியாற்றுகின்ற ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் என்னுடைய மகத்தான வணக்கங்களை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன் மஜ்தூரோ நே காரிகரோ நே இத்தனா உத்தம் காம் கியா ஹை கி யஹா உபஸ்தித் சப்சே மே ஆக்ரஹ கர்தா ஹூம் கி ஹம் ஜகஹ பர் கடே ஹோகர் கே உன் மஜ்தூரோ கோ ஸ்டாண்டிங் ஓவேஷன் தே தாலியா பஜா கர் கே உன்கா ஸ்டாண்டிங் ஓவேஷன் கரே. இந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் நாம் அவர்களை பெருமிதப்படுத்துகின்ற விதத்திலே எழுந்து நின்று நாம் அவர்களுக்கு கரவொளியின் மூலமாக நம்முடைய ஆதரவை தெரிவிப்போம். ஜப் ஏக் மஜ்தூர் ராஷ்ட்ர பக்தி கே பாவ் சே பர் ஜாதா ஹை தோ கித்னே மஹான் காம் கர்த்தா ஹை இஸ்கா சபூத் யே ராமேஸ்வர் மே பனா ஹுவா அப்துல் கலாம் ஜி கா ஸ்மாரக் ஹை. திரு அப்துல் கலாம் அவர்களுடைய இந்த நினைவு சின்னமானது அந்த தொழிலாளர்கள் அந்த குறிப்பிட்ட காலத்திற்கும் அதிகமாக 2 மணி நேரம் பணி, அதிகமாக சம்பளம் வாங்காமல் செய்து இங்கு முடித்திருக்கின்ற இந்த பணி அப்துல் கலாம் அவர்களுடைய ஒரு சிந்தனையை பிரதிபலிக்கின்ற விதத்திலே இங்கு அது அமைந்திருக்கிறது. மே ஆஜ் அனுபவ் கர் ரஹா ஹூம் கி இஸ் பல் अगर मंच पर अम्मा होते हमारे बीच में अम्मा की उपस्थिति होती और हमारे गरीब मजदूरों ने काम किया है ये बात जब वो देखती सुनती तो शायद हमको अनेक अनेक शुभकामनाएं और आशीर्वाद देती। हमें आज अम्मा की गैर हाजिरी महसूस होती है। अम्मा के जाने के बाद मेरा ये पहला बड़ा तमिलनाडु के धरती पर कार्यक्रम है। मैं अम्मा की गहराई को महसूस करता हूं, लेकिन उनकी आत्मा जहां भी होगी तमिलनाडु के उज्जवल भविष्य के लिए वो हमेशा आशीर्वाद देती रहेगी, ऐसा मेरा विश्वास है। इंग मेडिले अम्मा अवर्गल अदावदे मुन्नाल मुदलमेचर जयललिता अवर्गल इरुंदिरुपार्गल आनाल மிக பெரிய அளவிலே இதை பாராட்டி இருப்பார்கள். ஆனால் இன்று அவர்கள் இங்கே இல்லை. அவர் இங்கு இல்லாததை பற்றி எனக்கு நான் அந்த வருத்த உணர்வுகளை உணர்கிறேன். அவர் இருந்திருப்பாரையானால் இந்த ஏழை தொழிலாளர்கள் செய்த இந்த பணியினை அப்துல் கலாம் அவர்களுக்கு இங்கு உருவாக்கியிருக்கின்ற இந்த சின்னத்தை பற்றி வெகுவாக பாராட்டி இருப்பார்கள். அம்மா ஜெயலலிதா அவர்கள் இங்கு இல்லாததை நான் மிகப்பெரிய வருத்தமாக உணர்கிறேன். मैं आज रामेश्वर की इस पवित्र धरती से देश के लोगों से एक प्रार्थना करना चाहता हूं। हिंदुस्तान के हर कोने से
लोग रामेश्वरम की यात्रा के लिए आते हैं, दर्शन के लिए आते हैं। टूर ऑपरेटर से भी मेरा आग्रह है, रामेश्वरम के यात्रियों से भी मेरा आग्रह है और देश की युवा पीढ़ी से भी मेरा आग्रह है कि आप जब भी रामेश्वरम की यात्रा करें, इस अब्दुल कलाम जी के मेमोरियल को देखने का अपने कार्यक्रम में जरूर जोड़ दें और नई पीढ़ी को प्रेरणा मिले, ऐसे इस प्रेरणा तीर्थ को आप जरूर आकर के देखें। इंगे इंद रामेश्वरम मन्निलिरुंदु நாட்டு மக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பல்லாயிரக்கணக்கிலே இங்கே யாத்திரர்கள் வருகிறார்கள், இங்கு அவர்கள் கோவிலுக்கு வருகை தருகிறார்கள். அம்மாதிரியாக இங்கு வருகின்ற பல்லாயிரக்கணக்கான யாத்திரர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய ராமேஸ்வரம் புனித பயணத்தை திட்டமிடும் பொழுது டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய இந்த நினைவு சின்னத்திற்கும் வந்து இதை காண வேண்டும் என்று உங்களுடைய பயண திட்டத்திலே இது பங்கு பெற வேண்டும் என நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஆஜ் கா காரியக்ரம் ஏக் பிரகார் சே பஞ்சாமிரத் ஹை, ரேல் ரோடு தர்த்தி சமந்தர் ஆர் அப்துல் கலாம் ஜி கா ஸ்மாரக், ஐசே பாஞ்ச் காரியக்ரம் ஏக் சாத் ஆஜ் அப்துல் கலாம் ஜி கி புண்ணிய திதி பர் முஜே கர்னே கா சௌபாக்யம் மிலா. இந்த இதனம் ஐந்து விதமான நிகழ்ச்சிகள் இங்கே நடந்திருக்கிறது. அதாவது ரயில், சாலை, மண், கடல், அப்துல் கலாம் அவர்களுடைய இந்த நினைவு சின்னம் ஆகிய ஐந்து நிகழ்ச்சிகள் ஒருங்கே இந்த இடத்தில் இன்று நடந்தேறியிருக்கிறது. ஆஜ் சமந்தர் மே ஹமாரே மச்வாரே சோட்டே சோட்டே நாவ் லேகர் கே ஜாதே ஹே, पता तक नहीं रहता है कि हिंदुस्तान की सीमा में है कि किसी दूसरे की सीमा में चले गए और अनेक कठिनाइयां भुगतनी पड़ती हैं। प्रधानमंत्री ब्लू रिवॉल्यूशन स्कीम हमने शुरू की है, उस स्कीम के तहत हमारे मछुआरा भाइयों बहनों को सरकार की तरफ से लोन मिलेगी, ग्रांट मिलेगी, सब्सिडी मिलेगी और उनको बड़े अच्छे ट्रोल मिले ताकि वो डीप सी में फिशिंग के लिए जा सके, तो आज उसका भी यहां प्रारंभ हुआ है और कुछ मछुआरा भाइयों को उसका चेक देने का भी मुझे सौभाग्य मिला है। இங்கு நம்முடைய மீனவர் சகோதரர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. அவர்கள் நம்முடைய கடல் எல்லையை தாண்டி மற்ற நாட்டினுடைய கடல் எல்லைக்கு போகின்ற காரணத்தினாலே ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்கிறது. ஆகவே இந்த மீனவ சகோதரர்களுக்கு நாம் ஆழ்கடலிலே மீன் பிடிக்கின்ற இந்த படகினை கொடுப்பதன் மூலமாக அவர்கள் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய பலன் அடைவதற்கான ஒரு திட்டம் இருக்கிறது. அதற்காக பிரதம மந்திரி நீல புரட்சி திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக இன்று ஒரு சில மீனவர்களுக்கு நாம் ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வர் கி தர்த்தி प्रभु रामचंद्र जी के साथ भी जुड़ी हुई है और आज मुझे खुशी है कि प्रभु रामचंद्र जी से जुड़ी हुई रामेश्वरी की धरती को प्रभु राम का जन्मस्थान अयोध्या की धरती के साथ जोड़ने वाली एक रेलवे ट्रेन श्रद्धा सेतु के नाम से रामेश्वरम टू अयोध्या आज उस रेल का भी लोकार्पण करने का मुझे अवसर मिला है। இந்த ராமேஸ்வரம் புண்ணிய பூமியானது எம்பெருமான் ராமனின் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு இடமாகும். அந்த எம்பெருமான் ராமனின் வரலாற்றில் இடம்பெற்ற இந்த ராமேஸ்வரத்தை எம்பெருமான் ராமன் அவதரித்த அயோத்தியோடு இணைப்பதற்காக அயோத்தி ராமேஸ்வரம் ரயில் திட்டமானது இங்கே இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உசி பிரகார் சே धनुषकोड़ी तक का जो रास्ता, जो लोग राम सेतु देखना जाना चाहते हैं, जो समुद्री मार्ग से आगे बढ़ना चाहते हैं, वो एक महत्वपूर्ण रोड का काम उसको भी पूर्ण कर दिया और वो भी आज मुझे देशवासियों को समर्पित करने का मौका मिला है। रेल का भी समर्पित, रोड का भी समर्पण। अदे போல
இங்கு ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி வரை யாராவது ராம் சேத்துவை தரிசிப்பதற்காக போக வேண்டுமானால் தனுஷ்கோடிக்கு போக வேண்டும். ஆகவே இந்த ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கான சாலையானது இன்று துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே திட்டத்தோடு இந்த நெடுஞ்சாலை திட்டமும் இப்பொழுது பூர்த்தியாகி இருக்கிறது. ஆர் ஆஜ் யஹி ராமேஸ்வரம் கி தர்த்தி ஹை ஜஹா 1897 மே சுவாமி விவேகானந்த் ஜி நே யஹா பர் விதேஷ் மே திக்விஜய் கர் கர் கே விஸ்வ மே பாரத் கா நாம் ரோஷன் கர் கே இஸ் தர்த்தி பர் அப்னே பேர் ரக்கே தே. வோ சுவாமி விவேகானந்த் ஜி ஜஹா கன்னியாகுமரி யஹா பாஸ் மே ஹி விவேகானந்த் ஜி கா ஸ்மாரக் பனா ஹை உஸ் விவேகானந்த் கேந்திர யஹா கி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட் குச் என்ஜிஓஸ் இன்னொன்னு மில்கர் கே ராமேஸ்வரம் கோ கிரீன் பனானே கா ஜோ பிடா உடாயா ஹை ஆர் யே பி எக் பிரகார் சே ராமேஸ்வரம் கே பவிஷ்ய கே லியே உத்தம் காம் கர்னே வாலே உன் சபி சங்கடனோ கோ விசேஷ கர்கே விவேகானந்த் கேந்திர கோ ஹ்ருதய சே மே பதாய் தேதா ஹூ. அதே போல சுவாமி விவேகானந்தர் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் முடித்து வந்த அவர் கால் பதித்த இடம் இந்த ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்திலே கிரீன் ஹவுஸ் உருவாக்குவதற்காக விவேகானந்த கேந்திராவினர் சேர்ந்து இங்கே அந்த திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதற்காக விவேகானந்த கேந்திராவினருக்கு என்னுடைய பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத் கா விஷால் சமுத்ர ஆர் 7,500 கிலோமீட்டர் 7,500 கிலோமீட்டர் லம்பி சமுத்ரி சிமா படே நிவேஷ் கி சம்பாவனாவோ சே பரே ஹுயே ஹை. இசி கோ தியான் மே ரக்தே ஹுயே கேந்திர சர்க்கார் சாகர் மாலா கார்யக்ரம் பி சலா ரஹி ஹை. இஸ்கா மக்சத் பாரத் கி தட் ரேகா கா பூரா லாப் உடா கர்கே பாரத் கே லாஜிஸ்டிக் க்ஷேத்ர மே பஹுத் படா பரிவர்த்தன் லானா ஹை. பாரத தேசம் விசாலமான கடற்கரை 7,500 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டிருக்கின்ற நாடு. ஆகவே இங்கு கடல் போக்குவரத்து ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு நம் முன்பாக இருக்கிறது. அதற்கான திட்டத்தினையும் நாம் மேற்கொண்டிருக்கிறோம். சாகர்மாலா காரியக்ரம் மே ஆயாத் நிர்யாத் ஔர் வியாபார் கி லாஜிஸ்டிக் லாகத் கோ கம் கர்னா உஸ் திசா மே ஹம் பிரயாஸ் கர் ரஹே ஹை. இஸ் காரியக்ரம் சே தேஷ் கே சமுத்ரி தட்டோ பர் ரஹனே வாலே லோகோ கி ஜிந்தகி மே பஹுத் படா பதலாவ் லானே கா ஹமாரா பிரயாஸ் ஹை. இந்த சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் ஆகியவற்றிலே மிகப்பெரிய மூலதனம் ஏற்படுத்துவதற்கு மகத்தான வாய்ப்பு இருக்கிறது. அந்த சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக இந்த பகுதி மக்களுக்கு கடற்கரை வாழ் மக்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஆப்கோ யே பி ஜான் கர் கே குஷி ஹோகி கி ஜிஸ் பிரகார் சே டிஆர்டிஓ நே யே அப்துல் கலாம் ஜி கா ஸ்மாரக் பனாயா மே காம் கியா ஹை உசி பிரகார் சே டிஆர்டிஓ ஹமாரி சைன்ய சக்தி கே லியே ஏக் பஹுத் மஹத்வபூர்ண காம் கர்னே வாலி காய் ஹை லேகின் சாத் சாத் நாகரிகோ கே லியே பி வோ சோட்டே மோட்டே ஐசே காம் கர்த்தே ஹை. யே ஜோ ரயில்வே யஹா சே சுரூ ஹோ ரஹி ஹை ஸ்ரத்தா சேது ராமேஸ்வரம் சே அயோத்யா வோ ஏக் ஐசி ட்ரெயின் ஹை ஜிஸ்கே அந்தர் சாரே கே சாரே டாய்லெட் பயோ டாய்லெட் கே ரூப் மே ரக்கே கயே ஹை. ஸ்வச்சதா அபியான் கோ பல் தேனே கா காம் யே ஸ்ரத்தா சேது இஸ் ட்ரெயின் கே த்வாரா பி ஹோனே வாலா ஹை. இந்த பகுதியிலிருந்து ஏழை எளிய மக்கள் பயணிக்கக்கூடிய இந்த ராமேஸ்வரம் அயோத்தி ரயிலே நாம் சுற்றுச்சூழலை மனதிலே கருத்தில் கொண்டு பயோ டாய்லெட் அதிலே ஏற்படுத்தப்பட்டு அந்த ரயிலானது இங்கிருந்து செல்லுகிறது. ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர் கலாம் நே அகர் அப்னே ஜீவன் மே சப்சே ஜாதா பிரேரணா அகர் கிசி கோ தி ஹை தோ ஹமாரே தேஷ் கே நவஜவானோ கோ தி ஹை. ஆஜ் கா யுவா அப்னே தம் பர் ஆகே படனா சாஹதா ஹை குத் தூஸ்ரோ கோ ரோஜ்கார் தேனே வாலா பன்னா சாஹதா ஹை. யுவா அப்னே சப்னே பூரே கர் சகே
इसलिए केंद्र सरकार ने स्टार्टअप इंडिया, स्टैंडअप इंडिया जैसे कार्यक्रम शुरू किए हैं। डॉक्टर कलाम அவர்கள் யார் மீதாவது அதிகமான அன்பு செலுத்தி இருந்தார்கள் என்று சொன்னால் அது இளைஞர்கள் மீது. ஆகவே அந்த இளைஞர்கள் அவர்கள் முன்னேற்றத்திற்காக ஸ்டாண்டப் இந்தியா, ஸ்டார்ட்அப் இந்தியா ஆகிய திட்டங்கள் அந்த இளைஞர்கள் வேலை தேடுபவர்களாக அல்ல, அடுத்தவருக்கு வேலை தருபவர்களாக அவர்களை உருவாக்குவதற்கான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நவஜவானோ கே கௌசல் விகாஸ் கே லியே தேஷ் கே ஹர் ஜிலே மே ட்ரெயினிங் சென்டர் ஸ்கில் டெவலப்மெண்ட் கே கேந்திர கோலே ஜா ரஹே ஹே. அப்னா காரோபார் ஷுரூ கர்னே கே லியே யுவாவோ கோ बैंक गारंटी जैसी दिक्कतों का सामना ना करना पड़े, इसलिए केंद्र सरकार मुद्रा योजना चला रही है। देश में अब मुद्रा योजना के तहत 8 करोड़ से ज्यादा खाता धारकों को बिना बैंक गारंटी 4 लाख करोड़ से भी ज्यादा रुपए उनको दिए गए हैं ताकि वो அப்படி ஜிந்தகி கா ராஸ்தா சூன் சகே ஆகே பட் சகே. இளைஞர்களுக்கு அவர்கள் திறன் மேம்பாட்டு ஏற்படுத்தி அவர்கள் தொழில் துவங்குவதற்காக வங்கிகளில் யாரோட கேரண்டியும் ஜாமீனும் இல்லாமல் அவர்களுக்கு நிதி வசதி ஏற்படுத்தி கொடுப்பதற்காக முத்ரா வங்கி கடன் திட்டமானது கொண்டு வரப்பட்டது. அதன் மூலமாக 8 கோடிக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு கடன் 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் அவர்கள் சொந்தமாக தொழில் புரிகின்ற வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. ஆர் முஜே குஷி ஹே கி இஸ்மே சே 1 கரோட் சே ஜாதா லோக் அக்கேலே தமிழ்நாடு கே ஹே. இதிலே ஆக்ரா ஸ்வரோஜ்கார் கி தரப் தமிழ்நாடு கே யுவாவோ கோ கித்னா உத்சாஹ் ஹே உமங் ஹே உஸ்கி ருஜான் கோ பி திகா ரஹா ஹே. இதிலே எனக்கு மிக மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னவென்று சொன்னால் அந்த 8 கோடியிலே 1 கோடிக்கு மேற்பட்ட இளைஞர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். இங்கு இந்த தமிழக இளைஞர்களுடைய திறன் மற்றும் திறமையை பற்றி நமக்கு இது எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. கேந்திர சர்க்கார் ராஜ்ய மே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கே விகாஸ் பர் பி ஜோர் தே ரஹீ ஹே. न्यू इंडिया बिना न्यू तमिलनाडु संभव नहीं है, और इसलिए राज्य में मूलभूत सुविधाओं को बढ़ाने में राज्य सरकार की भरपूर मदद की जा रही है। இந்த முன்னேற்றங்கள் மாநில அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடும் மத்திய அரசாங்கம் இணைந்து செயல்படுத்த வேண்டும். ஆகவே மாநில அரசும் இதோடு இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. मैं तमिलनाडु के मुख्यमंत्री का आभारी हूं कि उन्होंने भारत सरकार जिन कार्यक्रमों को आगे बढ़ा रही है उससे तमिलनाडु को जो लाभ मिल रहा है उसका सार्वजनिक रूप से उसका स्वागत किया, धन्यवाद किया। मैं भी उनके इस सहयोग के लिए उनका धन्यवाद करता हूं। தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களை மக்களிடம் எடுத்துச் செல்வதற்கான அவர்களுடைய ஆதரவை நான் பாராட்டுகிறேன். மத்திய அரசாங்கமும் தமிழகத்திற்காக முன்னேற்றத்திற்காக முழு ஒத்துழைப்பு மாநில அரசாங்கத்திற்கு தரும். ஸ்மார்ட் சிட்டி மிஷன் கே லியே தமிழ்நாடு கே 10 சஹரோ கோ சுனா கயா ஹே. இன்மே சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர் ஐசே சபி படே ஷஹர் உஸ்மே ஷாமில் ஹே. அதே போல தமிழகத்திலே ஸ்மார்ட் சிட்டி முன்னேற்றத்திற்கும் மிக பெரிய அளவிலே மத்திய அரசாங்கமானது உதவி இருக்கிறது. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், காஞ்சி போன்ற நகரங்களை ஸ்மார்ட் சிட்டியாக நாம் அறிவித்திருக்கிறோம். இன் ஷஹரோ கே லியே கேந்திர சர்க்கார் லக்பக் 900 கரோட் ருபியே ரிலீஸ் கர் சுக்கி ஹே, கரீப் கரீப் 1000 கரோட் ருபியா. இந்த நகரங்களை மேம்படுத்துவதற்காக இதுவரை 900 கோடி ரூபாய் ஏற்கனவே மத்திய அரசாங்கம் அதை அளித்துள்ளது. அம்ரித் மிஷன் மே பி தமிழ்நாடு கே 33 ஷஹரோ 33 சிட்டிஸ் கோ ஷாமில் கியா கயா ஹே. கேந்திர சர்க்கார் நே தமிழ்நாடு கே லியே
4,700 crore rupees से ज्यादा स्वीकृत कर लिए हैं। इस पैसे का इस्तेमाल इन 33 शहरों में बिजली, पानी, सीवेज, सफाई और गार्डन जैसे सुविधाओं को मजबूत कर बनाने के लिए किया जाएगा। அதே போல அம்ருத் நகரங்கள் மத்திய அரசாங்கம் 33 அம்ருத் நகரங்களை இங்கே தெரிவு செய்து அதற்காக இதுவரை 4,700 crore rupees நிதி அளித்திருக்கிறது. இதன் மூலமாக ஒவ்வொரு நகரங்களிலும் மின்சாரம், குடிநீர், சுகாதாரம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இஸ் யோஜனா கா பர்பூர் லாப் ராமேஸ்வரம் கோ பி மிலேகா और उसके साथ साथ 33 शहर जिसमें मदुराई, टूटीकोरिन, तिरुनेलवेली और नागरकोइल भी शामिल है। இந்த 33 அம்ருத் நகரங்களிலே ராமேஸ்வரம் இருக்கிறது, திருநெல்வேலி, நாகர்கோயில், மதுரை போன்ற பல நகரங்கள் இதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. केंद्र सरकार ने करीब करीब 4,000 crore rupees की लागत से चेन्नई मेट्रो रेल प्रोजेक्ट के पहले फेज के विस्तार को भी मंजूरी दे दी है। तमिलनाडु की ग्रामीण सड़कों के लिए सेल्फ हेल्प ग्रुप को बढ़ावा देने के लिए गांवों में रहने वाले युवाओं के कौशल विकास के लिए केंद्र सरकार ने पिछले तीन वर्ष में लगभग 18,000 crore rupees 18,000 crore rupees तमिलनाडु के लिए रिलीज किए हैं। அதே போல கிராமங்களிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டிற்காக வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை நாம் அளித்திருக்கிறோம். அதில் அதற்காக 18,000 crore rupees இந்த 3 ஆண்டுகளிலே மாத்திரம் நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது. कुछ प्रयासों की अपील में यहां की सरकार और यहां के लोगों से भी करना चाहता हूं। स्वच्छ भारत मिशन के तहत इस समय पूरे देश के शहरों में एक होड़ मची है, कंपटीशन लगी है कि कौन खुद को पहले खुले में शौच से मुक्त घोषित करे, और मुझे आशा है कि तमिलनाडु भी इस दौड़ में अन्य किसी भी राज्य से पीछे नहीं रहेगा और जोर लगाएगा और आगे बढ़ के रहेगा। அதே போல தூய்மை இந்தியா திட்டத்திலே இங்கிருக்கின்ற நகரங்கள் கிராமங்கள் தூய்மையாக வைத்திருப்பதற்கான திட்டத்திலே எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது. தமிழகமும் எந்த ஒரு மாநிலத்திற்கும் இந்த தூய்மை இந்தியா திட்டத்திலே பின்தங்காது, இது முன்னேறி செல்லும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. इसी तरह राज्य सरकार मानती है कि यहां के शहरों में 8 लाख से ज्यादा गरीब परिवारों के लिए घर की जरूरत है। प्रधानमंत्री आवास योजना शहरी के माध्यम से इस डिमांड को पूरा किया जा सकता है। मैं राज्य सरकार से अपील करूंगा कि वो प्रस्ताव भेजने अपनी प्रक्रिया तेज करे और स्वीकृत किए हुए घर के निर्माण में तेजी लाए। அதே போல தமிழகத்திலே 8 லட்சம் குடும்பங்களுக்கு வீடு வேண்டும் என்கின்ற கோரிக்கை இருக்கிறது. எனக்கு தமிழக அரசாங்கத்திடம் கோரிக்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்கள் கோரிக்கை அனுப்புங்கள், மத்திய அரசாங்கம் நகர்ப்புற மேம்பாட்டு வீட்டு வசதி திட்டத்தின் மூலமாக இதை முழுமையாக நாங்கள் நிறைவேற்றிக் கொடுப்போம். டாக்டர் அப்துல் கலாம் ஜீவன் பரியந்த் एक विकसित भारत के सपने को साकार करने के लिए जुटे रहे। 125 करोड़ देशवासियों को इस लक्ष्य की प्राप्ति के लिए हमेशा वो प्रेरित करते रहे। ये प्रेरणा हमें 2022 तक, 2022 तक, जबकि आजादी के 75 साल होंगे, न्यू इंडिया के सपने को साकार करने में बहुत मदद करेगी। டாக்டர் கலாம் அவர்கள் முன்னேறிய இந்தியாவை காண்பதற்கான கனவு கண்டார்கள். ஆகவே இந்த நாடு
75வது சுதந்திரத்தை கொண்டாடும் பொழுது அவருடைய கனவினை முழுமையாக பூர்த்தி செய்கின்ற விதத்திலே நம்முடைய செயல்பாடுகளானது இருக்கும். 2022 में हमारा देश आजादी के 75 साल के पर्व को मनाएगा. देश की स्वतंत्रता के लिए अपनी जिंदगी खपा देने वाले हमारे सपूतों ने जो सपने देखे थे उन्हें पूरा करने के लिए हमारा हर प्रयास डॉक्टर कलाम को भी एक उत्तम श्रद्धांजलि बन के रहेगा. 2022 இந்த நாடு அதனுடைய 75வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது எல்லா விதத்திலும் முன்னேறிய ஒரு பாரதத்தை நாம் காண வேண்டும். அதுதான் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற சரியான அஞ்சலியாக இருக்கும். ஆர் ஜப் மே ஆஜ் ராமேஸ்வரம் கி தர்த்தி பர் ஹூம். ராமேஸ்வரம் கே இன்சான் தோ பஹுத் குச் கர்தே ஹேன் லேகின் ராமாயண் இஸ் பாத் கோ ஹமே கஹ்தி ஹே கி யஹான் கி எக் சோட்டி சி கிலஹரி इसी रामेश्वरम की एक छोटी सी गलहरी भी किस प्रकार से राम सेतु बनाने के काम आई थी उसी प्रकार से சிறிய பங்கினை அளித்ததோ அது போல இந்த நாட்டில் இருக்கின்ற நாம் அனைவரும் இந்த நாட்டை இங்கிருந்து மிக உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். और वो गिलहरी तो रामेश्वरम की थी और इसलिए द स्क्विरल कैन इंस्पायर अस ऑल. ராமாயணத்தில் அனில் போலா இப் 125 crore இந்தியன்ஸ் டேக் ஜஸ்ட் ஒன் ஸ்டெப் ஈச் இந்தியா வில் மார்ச் 125 crore ஸ்டெப்ஸ் அஹெட். அதாவது ராமாயணத்திலே அந்த அணிலை போல இங்க இருக்கின்ற 125 கோடி மக்களும் ஒவ்வொருவரும் நாம் ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தால் 125 கோடி அடி இந்த நாடு முன்னேறியதாக அது அமையும். हिंदुस्तान के एक दूसरे छोर रामेश्वरम यहां समंदर शुरू हो जाता है और इतना बड़ा जनसैलाब इस बात की प्रतीति कराता है कि आपकी अब्दुल कलाम के प्रति कितनी आदर भाव है और देश के उज्जवल भविष्य के लिए आप किस प्रकार से जुड़ना चाहते हैं इसको मैं साफ देख रहा हूं. इस विशाल जनसागर को मैं फिर से नमन करता हूं. अब्दुल कलाम जी को आदरपूर्वक अंजलि देता हूं और स्वर्गीय अम्मा को भी आदरपूर्वक अंजलि देता हूं. आप सबका बहुत बहुत धन्यवाद. रामेश्वरम इंगे समुद्र துவங்குகிறது. அங்கே அந்த சமுத்திரம் இருப்பதை போல இங்கே முன்னால் ஜனசமுத்திரம். இந்த ஜனசமுத்திரத்திற்கு நாம் அனைவரும் இணைந்து முன்னேற வேண்டும். இன்று அப்துல் கலாம் அவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துவது போல அம்மாவிற்கும் நம்முடைய அஞ்சலியை நாம் செலுத்திக் கொள்வோம். Thank you sir for your words of motivation and inspiration, a unique speech from a unique leader. உங்களுடைய ஊக்கமளித்த உரைக்கு மிக்க நன்றி. ஐ நவ் இன்வைட் ஆன் ஸ்டேஜ் திருப்போன் ராதாகிருஷ்ணன், யூனியன் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஃபார் ரோட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஹைவேஸ் அண்ட் ஷிப்பிங் ஃபார் த வோட் ஆஃப் தேங்க்ஸ். சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை கப்பல் துறையின் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை நன்றி உரை வழங்க அழைக்கிறேன். முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய நினைவிடத்தை திறந்து வைத்து மக்கள் நலத்திட்டங்களையும் வழங்கி சிறப்பிக்க வரை தந்திருக்கின்ற நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தமிழகத்தினுடைய ஆளுநர் மேதகு வித்யாசாகர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு வெங்கையா நாயுடுஜி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர்கள் ஜெயக்குமார் அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்வர்ராஜா அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி செலுத்தும் முகமாக நான் வருகை தந்திருக்கின்றேன். நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள்
இன்று மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை செய்திருக்கிறார் என்று நான் கருதுகின்றேன். ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு என்று சொன்னால், இராமாயண காலத்திலே ராமன் இரண்டு விஷயங்களை இராமாயணத்திலே செய்திருக்கின்றான், ராமேஸ்வரத்திலே செய்திருக்கின்றான். ஒன்று, ராமருடைய பாலத்தை அமைத்து இலங்கைக்கு பாலம் அமைத்து கொடுத்தது. மற்றொன்று, இராமாயணத்திலே மிக முக்கியமான காலகட்டமாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்திலே ராமநாத சுவாமிக்கு ஆலயம் எழுப்பியது. இன்று இந்த காலகட்டத்திலே நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்கு நினைவிடத்தை திறந்து வைத்தது மட்டுமல்ல, 53 ஆண்டுகளுக்கு முன்பாக அழிந்து போன தனுஷ்கோடிக்கு புத்துயிர் கொடுத்து இன்று தனுஷ்கோடிக்கு புதிய சாலையும் அமைத்திருக்கின்றார்கள். மட்டுமல்ல, நம்முடைய தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய வகையிலே 1500 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் வழங்கியிருக்கின்றார்கள். நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்தியா உலகத்தினுடைய முதல்நிலை நாடாக வர வேண்டும் என்று எப்படி உழைத்து கொண்டிருக்கின்றாரோ, அதேபோல தமிழ் சமுதாயம் முன்னேற வேண்டும், தமிழன் முன்னேற வேண்டும், தமிழ் முன்னேற வேண்டும் என்று அதிக கவனம் கொடுத்து உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திற்கு அதிக நிதிகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் சார்பிலே நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். I thank the team of officials, dignitaries and people of Rameswaram who've made this day a success. I also thank Honorable Prime Minister Shri Narendra Modi ji for visiting this holy land and joining us in celebrating the success stories of Rameswaram. The Prime Minister is leaving the stage and the premises. We request you to please remain seated. Thank you. Jai Hind.